வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட். என்னடா சொல்ற ஜாக்பாட்டா? ஆமாங்க, ஒரு ஜாக்பாட். என்ன ஜாக்பாட் அப்படின்றதான் இன்னைக்கு நான் இந்த வீடியோல பேச போறேன். சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். உலகின் இரண்டு மிகப்பெரிய பொருளாதார நாடான அமெரிக்கா மற்றும் சீனா, இந்த ரெண்டு நாடுக்கும் இடையிலே பாத்தீங்கன்னா வர்த்தக போர் அப்படின்னு ஒண்ணு நடந்துட்டு இருந்தது 2020. சோ அந்த டைம்ல அதிபரா இருந்த டொனால்ட் ட்ரம்ப் பாத்தீங்கன்னா நிறைய தடைகளை சீனா மேல விதிச்சிருந்தாரு. சோ இப்போ அவர் இல்ல, புதிய அதிபரா ஜோ பைடன் வந்திருக்காரு. ஜோ பைடன் வந்ததுக்கு அப்புறமா அதுல ஏதாவது மாற்றம் செஞ்சிருக்காரா அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ இருக்கிற எந்த மாற்றமும் அவர் செய்யல. அது மட்டும் இல்லாம ஒரு நடவடிக்கையும் எடுத்திருக்காரு. சீனா ப்ரீ சப்ளை செயின் அப்படின்ற அந்த அக்ரிமெண்ட்ல இருந்து படிப்படியா வெளில வந்துட்டு இருக்காரு. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, சீனால இருந்து உற்பத்தி ஆகி அமெரிக்காவுக்கு வரக்கூடிய அந்த பொருட்கள் இருக்கு பாத்தீங்களா, அதை வாங்கறத கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிட்டு இருக்காரு. சோ இப்படி கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிட்டு வேற நாட்டுக்கிட்ட இதே பொருளை வாங்கறதுக்கான முயற்சியில ஈடுபட்டு இருக்காரு. இதுல என்னடா இந்தியாவுக்கு ஜாக்பாட் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதாவது கடந்த 2020 பாத்தீங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப் அதிபரா இருக்கும் போது சீனா மேல நிறைய தடைகளை விதிச்சாரு. சோ இப்படி விதிச்ச அந்த காரணத்தினால என்ன ஆச்சுன்னா, அமெரிக்காவோட முன்னணி நிறுவனங்கள் சீனால இருந்து வெளியேறி இந்தியாவுக்கு வரப்போறதா ஒரு நியூஸ் அப்பயே நம்ம எல்லாருக்குமே வந்தது. சோ அதுக்கப்புறமா என்ன ஆச்சு அப்படின்னா, அதிபர் தேர்தல் ஜோ பைடன் பதவி எடுத்துட்டாரு. இப்போ டொனால்ட் ட்ரம்ப் விதிச்ச அதே தடைகளை சீனா மேல விதிப்பாரா அப்படின்ற அந்த கேள்வி எல்லாமே இருந்தது. சோ அதுக்கு பதில் தரக்கூடிய அந்த ஒரு விஷயமா தான் என்ன பண்ணியிருக்காரு ஜோ பைடன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது சைனா ப்ரீ சப்ளை செயின், அந்த செயின்ல இருந்து படிப்படியா வெளில வர ஆரம்பிச்சிருக்காரு. இது ஒரு ஆன்சரா பார்க்கப்படுது. இன்னும் அந்த தடைகளை நான் சீனா மேல விளக்க போறது இல்லை அப்படின்றது பார்க்கப்படுது. சோ இதன் காரணமா என்ன ஆக போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சைனால இருக்கக்கூடிய ஒரு சில நிறுவனங்கள், அதாவது டெக் சார்ந்த நிறுவனங்கள், அதாவது ஸ்மார்ட் போன் பிளஸ் எலக்ட்ரானிக்ஸ், அதுக்கப்புறமா டிஜிட்டல் ஆர்வட், இந்த மாதிரியான கம்பெனிஸ் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா இந்தியாவுக்கு வர ஆரம்பிக்கிறாங்கன்னு சொல்றதோட வந்துட்டாங்க. அவங்களோட கிளைகளையும் பாத்தீங்கன்னா இந்தியால ஆரம்பிச்சிட்டாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, அமேசான் பாத்தீங்கன்னா பெங்களூர்ல அவங்களோட ஒரு மிகப்பெரிய ஆபீஸே ஓபன் பண்ணிட்டாங்க. உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சோ இப்படி இந்த நிறுவனங்கள்லாம் இந்தியாவுக்கு வரதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 3 விஷயம் இருக்கு. அதுல முதல் விஷயம் பாப்புலேஷன். சைனாவுக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய பாப்புலேஷன் அதிகப்படியா இருக்கக்கூடிய நாடு எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியா அப்படின்னு சொல்லிடலாம். ஏன்னா சீனாக்கு அடுத்து மிகப்பெரிய பாப்புலேஷன் கொண்ட நாடு இந்தியா. அதுதான் முக்கியமான காரணமா பார்க்கப்படுது. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நீங்க ஒரு நிறுவனம் வச்சிருக்கீங்க. இப்போ நீங்க உற்பத்தி செய்யக்கூடிய பொருளை பாத்தீங்கன்னா ஏற்றுமதியும் செய்யணும்னு நினைப்பீங்க, அப்புறம் விற்கணும், அங்க இருக்கக்கூடிய நாட்டுல இருக்க மக்களுக்கும் விற்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. சோ அப்படி பார்க்கும்போது சீனாக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இந்தியா தான் பாப்புலேஷன்ல பாப்புலேஷன் அதிகமா இருக்கக்கூடிய நாடு. சோ உங்களால ஒரு பொருளை உற்பத்தி செஞ்சு விற்கவும் முடியும், ஏற்றுமதியும் செய்ய முடியும். உங்களுக்கு நிறைய லாபம் கிடைக்கும். சோ முக்கியமா சொல்ல போனா அதுதான் முக்கியமான காரணமா பார்க்கப்படுது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இந்தியன் கவர்மெண்ட் பாத்தீங்கன்னா ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டும் சரி, ஃபாரின் கம்பெனிஸும் சரி, இந்தியாவுக்குள்ள வரதுக்கு வழிமுறைகளை ஈஸியா மாத்தி இருக்காங்க. சோ இப்படி மாத்தினது காரணமா பாத்தீங்கன்னா மத்த வெளிநாட்டு நிறுவனங்கள் இந்தியாவுக்குள்ள வரதுக்கு ஈஸியா இருக்கு. சோ அதனால பாத்தீங்கன்னா அவங்க எல்லாருமே இந்தியாவுக்கு வராங்க. அடுத்து மூன்றாவது என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்டர்நெட் அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா நிறைய கம்பெனி நிறைய சிம் கார்டு இருந்தது, டெலிகாம் அந்த நிறுவனங்கள் இருந்தது. இப்போ நிறைய டெலிகாம் அந்த கம்பெனிஸ் எதுவுமே இல்ல, நிறைய சிம் கார்டே இல்ல. இப்போ நம்ம சொல்ல போனா 4 5 அப்படிதான் இருக்கு, கைவிட்டு எண்ணிடலாம் நம்ம. சோ இதன் காரணமா என்ன ஆச்சுன்னா, நிறைய போட்டிகள் அந்த நிறுவனங்களுக்குள்ளேயே வந்ததுனால யார் இன்டர்நெட் மலிவான விலையில தருவாங்க அப்படின்ற அந்த காம்படிஷன் மூலமா பாத்தீங்கன்னா இந்தியாவில இருக்க மக்களுக்கு இன்டர்நெட் அப்படின்றது ரொம்பவே, அதாவது கம்மியான விலையில கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. சோ அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இன்னும் சில மாதங்கள்ல பாத்தீங்கன்னா 5G அப்படின்ற அந்த தொழில்நுட்பமும் இன்னும் இந்தியால இப்போ வரப்போகுது. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு டெக் நிறுவனம் வருதுன்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா இன்டர்நெட் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது.
ஸோ ஏன்னா இங்க இருக்க மக்களுக்கு ஒரு டெக்கை வந்து அவங்க கிரியேட் பண்ணதுக்கு அப்புறமா வந்து விற்கணுமோ இல்லை அதை அவங்க பயன்படுத்தணும்னா இன்டர்நெட் அப்படின்றது வந்து தேவைப்படும். ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்தியாவில் வந்து ஈஸியாவே மாறிடுச்சு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா டெக் நிறுவனங்களுக்கு ஒரு அட்வான்டேஜாவே இருக்கு இந்தியாவுக்கு வர்றதுக்கு. ஸோ இதெல்லாம் தான் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த இன்னும் சில வருடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்தியா வந்து டெக் ஹப் அப்படின்ற அந்த ஒரு நிலையை அடையறதுக்கான வாய்ப்பு வந்து பாத்தீங்கன்னா அதிகமாவே உருவாயிருக்கு. ஸோ டெக்னாலஜி ரிலேட்டடா இந்தியாவில் வந்து இனிமே எல்லாமே வளர போகுது. ஸோ இந்த நியூஸை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. தேங்க்யூ.